ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முள்ளு முருங்கையை வச்சு ஒரு சூப்பரான தோசை செய்ய போகிறோம். அது சளி இருமலுக்கு ரொம்பவுமே நல்லது. இது தாங்க முள்ளு முருங்கை இலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முள்ளு முருங்கை இலைங்கிறது. இந்த முள்ளு முருங்கை இலை வந்து சளி இருமலுக்கெல்லாம் ரொம்பவுமே நல்லது. இதை வந்து தோசை சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலுமே அது வெளியேற்றிடும். இதோட கொஞ்சமாக பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த இலைக்கு வந்து 100 கிராம் பச்சரிசி போதும். இந்த சென்று காம்பு இருக்கு இல்லையா, இதை இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த இலையை மட்டும்தான் போட்டுக்கணும். இந்த மாதிரி எல்லா இலையுமே இந்த சென்று காம்பை எடுத்துட்டு இலையை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இது மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். 4-5 அலசி நல்லா அலசி எடுத்துடலாம். பூச்சி புழு இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், எல்லாம் பார்த்து தான் அதை கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நல்லா 4-5 அலசி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியும் இந்த இலையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது ரெண்டையும் மிக்ஸி ஜாரில் போட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இலை வந்து நல்லா கொழுந்தாகவும் இருக்கக்கூடாதுங்க, முத்துன இலையாகவும் இருக்கக்கூடாது. நார்மலான சைஸாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் அப்போதைக்கு அந்த காலத்துலலாம் வந்து இது வந்து எல்லார் வீட்லேயுமே இந்த முள்ளு முருங்கைங்கிறது இருக்கும். எல்லாருமே நினச்ச நேரத்தில் அந்த சளியாக இருக்கிறப்ப இருமலாக இருக்கிறப்ப இதை செஞ்சு கொடுப்பாங்க அம்மாக்கள்லாம். அதெல்லாம் இப்போ உள்ள காலத்துக்கு அதெல்லாம் யாருமே செய்கிறது இல்லைங்க. எல்லாருமே வந்து மெடிக்கல் போனோமா, இருமல் மருந்து வாங்கினோமா, கொடுத்தோமா பிள்ளைங்களுக்கு சரியானுச்சா அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. யாருமே மெனக்கட்டு இது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கறது கிடையாது. ஃபஸ்ட்டு இலை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலேயும் அரிசியை போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் இலையை போட்டு அப்படி தான் அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஃபைன் கிரெயினாக இது அரைஞ்சி வரும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் இலையாக இருக்கிறாப்புல இருக்கும், இந்த நரம்பெல்லாம் இருக்கிறாப்புல இருக்கும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சில நேரத்தில் வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னா அரிசி ஊற வைக்காமல் இட்லி மாவு இருக்குங்க இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிட்டு இதை இலையை போட்டு அதையும் அரைச்சி அப்படி பண்ணிக்கலாம். இல்லை இது மாதிரி செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். எந்த 2 மெத்தடில் எந்த மெத்தட் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. ஓகேங்க, மாவு அழகாக ரெடி ஆயிடுச்சு. பச்சரிசி, இலை, உப்பு இது 3 தான் நான் சேர்த்துருக்கேன். வேணும்னா இதில் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு சீரகம் போட்டு இது பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே எங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து சீரகம் இருந்துச்சுன்னா திங்காதுங்க, அதை பிச்சு பிச்சு போட்டுருங்க. அதனால் நான் அதை சேர்த்துக்கலை. அடுத்ததான் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வச்சுட்டு
இதில் வந்து நான் வந்து ஏன் இட்லி மாவு சேர்க்கலைன்னா, பச்சரிசி மாவு சேர்த்து அரைக்கல அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த பச்சரிசிக்கு அது புது மாவு மாதிரி இருக்குமா, அதனால இந்த இலைக்கும் அதுக்கும் அதிகமாக கசப்பு தெரியாது. இட்லி மாவு சேர்த்து செய்யல வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். வேணும்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணலாம், இட்லி மாவு சேர்த்து அரைச்சிக்கலாம். அது உடனே வந்து தோசை சுட்டு கொடுத்துக்கலாம். நான் வந்து அரிசி ஊற வச்சு தான் இதை சேர்த்து அரைச்சிருக்கேன். தோசை தவா காஞ்சிருச்சு. தோசை ஊற்றிக்கலாம். இதே வந்து நீங்கள் கெட்டியாக அரைச்சி அடை மாதிரியும் சுட்டுக்கலாங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது, லைட்டாக. நல்லா 4 பக்கமும் நல்லா முருகி வரணும், அப்போ தான் அதை எடுக்கணும். எல்லாம் முருகெல்லாம் வந்துருச்சு. தோசை வெந்து வர்றப்பே வாசம் அப்படியே தூக்குதுங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த மழை காலத்தில் இந்த கிளைமேட் மாறுற நேரத்தில் பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி அதிகமாகவே பிடிக்கும், இருமல் வரும், நைட்டில் தூங்க முடியாது, பிள்ளைங்களால் இருமிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த மாதிரி அதாவது மாற்றப்படாமல் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், சளி இருமல்லாம் இருக்காது. நல்லா தோசை மாதிரியே ஊற்றி எடுக்கலாங்க. இது அப்படியே சும்மாவும் திங்கலாம், சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்களாம் சும்மா தான் சாப்பிடுவோம், அதை சட்னி வச்செல்லாம் சாப்பிட மாட்டோம். சும்மா திங்கிறப்பே நல்ல ரொட்டி மாதிரி அழகாக இருக்கும், நல்லா முருவலாக சூப்பராகவும் இருக்கும். இந்த ஒரு தடவை நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன். சளி எவ்வளோ சளி இருந்தாலும் அது வெளியேற்றிடும், அதே மாதிரி இருமலும் இருக்காதுங்க. இது சளி இருமலுக்கு ஒரு முக்கியமான இயற்கையான மருந்துன்னா இந்த முள்ளு முருங்கை இலை தான். இதை வந்து கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. கிராமத்து பக்கம் அதிகம் இருக்கும், டவுன் ஏரியாவில் எப்படியாவது தான் பார்க்கலாம், கிராமத்து பக்கம்னா அதிகம் இருக்கும். நல்லா முறுமுறுன்னு ஆயிடுச்சு, வாசமும் சூப்பராக இருக்கு. நான் ஒரு 100 கிராம் அரிசி ஒரு 15லேருந்து 20 இலை வரைக்கும் தான் எடுத்திருந்தேன். கரெக்டாக ஒரு 4-5 ரொட்டிக்கு வந்துருச்சு. எங்கள் வீட்டில் 4 மெம்பர்ஸ், கரெக்டாக 4 பேருக்கு சூட் ஆயிட்டு. தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான மொறு மொறு தோசை ரெடி ஆயிடுச்சு, முள்ளு முருங்கை இலை தோசை. நல்லா டேஸ்டாகவும் இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அச்சுமா சொல்லுங்கள், எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்க. பாய் சொல்லுங்க.